இவங்க மீன் அரிஞ்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மீன் முழுமையாக பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. கிளி மீனா கிளி டேஸ்ட்டாக இருக்குமா? நல்லா செதில் அதிகமாக இருக்குண்ணே, செதில் எடுத்துட்டால் கலர் மாறிடுது. கடலில் இருக்கிற மீன்களே பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து ரொம்பவும் பார்க்குறக்கு அழகாக இருக்குது. இந்த மீனை வந்து கிளி மீன் அப்படிங்கிறாங்க. இந்த கிளி மீன் வந்து எப்போயாவது ஒரு டைம் தாங்க நம்ம ஊருக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி கொண்டு வந்தாங்க. இதோட சுவை வந்து நார்மலாக தான் இருக்கும். ஆனால் அந்த மீன் பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க. இந்த மீனை அறியறக்கே மனசு வராது. ஏன்னா பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கையில் வச்சு பார்த்துட்டே இருக்கலாம். நீங்களும் இந்த மீன் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.